நீங்க ஒரு யூடியூப் கிரியேட்டரா இருந்தா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கான ஒரு வீடியோ தான். என்னோட வீடியோ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிளிப்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு சவுண்டை வந்து ஆட் பண்ணியிருப்பேன். இதெல்லாம் வந்து எப்படி நம்ம டவுன்லோட் பண்றது ஃப்ரீயா? இந்த வெப்சைட்ல வந்து ஃபர்ஸ்ட் லிங்க் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. சவுண்ட் எஃபெக்ட்ஸ்ல வந்து கன் சவுண்டு, ஃபன் சவுண்டு, நேச்சுரல் சவுண்டு, இன்ட்ரோ சவுண்டு, சினிமாட்டிக் சவுண்டு, நேச்சுரல் சவுண்டு இருக்கும். இதுல வந்து உங்க வீடியோல வந்து எந்த மாதிரி சவுண்டை வந்து நீங்க ஆட் பண்ண போறீங்களோ அந்த சவுண்டை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ண உடனே உங்க ஃபைல் மேனேஜர்ல போய் சேவ் ஆகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி பாருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே.